ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காணிக்க போகிற ரெசிபி ப்ரெட்டை வச்சு பண்ணக்கூடிய ஒரு சாஃப்டான குலாப் ஜாமுன்ங்க. உங்களுக்கு ப்ரெட் ஸ்லைசஸ் இருந்துச்சுன்னா இது டக்குன்னு நீங்கள் பண்ணிடலாம். 4 ஸ்லைசஸ் ப்ரெட்டு, ஒயிட் ப்ரெட் எடுத்துக்கோங்க. அதில் வந்து க்ரஸ்ட் இருக்குல்ல, சைடில் உள்ள க்ரஸ்ட்டை வந்து ஒரு கத்தியை வச்சு ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதை சின்ன பீசஸாக கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் எடுத்து இதை வந்து நல்ல ஒரு ப்ரெட் க்ரம்ஸ் மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம். அதை ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 4 ஸ்லைஸ் ப்ரெட்டுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர் ஆட் பண்ணியிருக்கேன். மில்க் பவுடர் ஆப்ஷனல் தான், உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ண தேவையில்லை. 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி இந்த மாதிரி ஒரு சாஃப்டான டோ வந்து ரெடி பண்ணிக்கோங்க. டோ வந்து நல்லா சாஃப்டாக இருக்கணும். இப்போ அதுலேருந்து கொஞ்சம் டோ எடுத்து குட்டி குட்டி பால்ஸ் ஆட்டு குலாப் ஜாமுன் மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக ரோல் பண்ணி எடுத்துருங்க. டோ சாஃப்டாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து குலாப் ஜாமுன் கிராக் இல்லாமல் வரும். இப்போ வந்து ஹாட்டான ஆயிலில் நம்மளோட பாலை கொஞ்சமாக போட்டு ஒரு ஃபோர்க்கு இல்லைனா ஸ்பூன் இல்லைனா ஒரு இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கு வச்சு இப்படி ரோல் பண்ணுங்கள். அப்போ தான் ஈவனான கலர் கிடைக்கும் இந்த குலாப் ஜாமுன் பாலில். ஸோ இந்த மாதிரி கலர் வந்தோடனே இதை வடிகட்டி ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். இப்போ இதுக்குள்ளே சுகர் சிரப் ரெடி பண்ணுவோம். ஒரு பாத்திரத்தில் 1 கப் சுகர், 2 கப் தண்ணி ஊற்றிட்டு அடுப்பில் வச்சு ஃபுல் பாயில் கொண்டு வாங்க. பாயில் ஆகும்போது 1 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிசுக்கு பதம். அதாவது நீங்கள் அந்த சிரப்பை இப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக்கியாக இருக்கணும். கம்பி பாகலாம் வர தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு மாதிரி பிசு பிசு பசத்தன்மை மாதிரி இருந்தோடனே நீங்கள் வந்து ஏலக்காய் பொடி போட்டுட்டு கொதிச்சுட்டு இருக்கும்போதே நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற அந்த பால் ஆட் பண்ணிடுங்க. ப்ரெட் பால்ஸ் ஆட் பண்ணதுக்கு அப்புறமாட்டு அடுப்பை லோ பண்ணிவிட்டு 2 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு 1 மணிக்கூர் விட்டுருங்க. ஸோ 1 மணிக்கூர் கழித்து நம்மளோட ப்ரெட் வந்து நல்லா சிறப்பு அப்சர்வ் ஆகி நல்லா கொஞ்சம் பெருசாகவும் ஆயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட ப்ரெட் குலாப் ஜாமுன் ரெடி. இதை நீங்கள் வந்து உடனே சர்வ் பண்ணலாம். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். எதுவுமே தேவையில்லைங்க. ப்ரெட் இருந்துச்சுன்னா நீங்கள் இன்ஸ்டன்ட்டில் இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். ஸோ இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதோட ஃபுல் ரிட்டன் ரெசிபி கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மறக்காமல் செக் பண்ணுங்கள்.